ஜெய் சாய்ராம். இன்னைக்கு வந்து பொரிச்ச கூட்டு பண்ண போகிறோம். இது வந்து நீங்கள் இட்லி தோசைக்கு வந்து தொட்டு சாப்பிடலாம். இது வந்து பாசிப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூனை வந்து நான் மஞ்சத்தூள் எண்ணெய் போட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு 1 கேரட்டு, 1 உருளைக்கிழங்கு, 7-8 பீன்ஸு, சின்ன வெங்காயம் வந்து 1 கை, 1 தக்காளி, கருகாப்பில் கொத்தமல்லி கொஞ்சம் வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்கு வந்து 5-6 சில்லு தேங்காயும், 2 பச்சை மிளகாய், 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். 1 டீஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். அது சூடான உடனே வெங்காயம் போடுறேன். இப்போ கொஞ்சம் வதங்கிடுச்சு. கருகாப்பில் கேரட் பீன்ஸ் உருளைக்கிழங்கு வந்து நான் நறுக்கிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் கருக்காமல் இருக்கும்ட்டு அது தண்ணியை புழிஞ்சிட்டு போகலாம். இதை கொஞ்சம் வதக்குவோம். இப்போ வதங்கிடுச்சு. ரொம்ப வதங்கணும்னு இல்லை, சும்மா கொஞ்சம் வதங்கினா போதும். அப்போ தான் வந்து நல்ல ஒரு வாசம் வரும் அந்த சோம்பு. அதுக்காக நான் வதக்கிட்டேன். இப்போ நம்ம வேக வச்ச பருப்பை நான் வந்து குக்கரில் போட்டுட்டு வதக்குவேன். இது கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் வேக. இப்போ வேணுங்கிற அளவுக்கு உப்பு போடுறேன். இப்போ இது வந்து 2 விசில் விடுவோம், அது வந்து வேகட்டும். இப்போ வந்து வெந்துருச்சு. நான் 2 விசில் விட்டு அமைச்சிக்கேன். ரொம்ப குழையும் வேணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் காய். இப்போ இது நான் அரைச்சி வச்சதை அதில் போடுறேன். தோசையோட இட்லியோட நீங்கள் பண்ணி இது மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை வந்து
நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்கும் உங்களுக்கு இன்ஃபார்ம் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ. பொரிச்ச கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது இட்லி தோசைக்கு நீங்கள் இது மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். வித்தியாசமான சுவையாக நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா நான் ஒவ்வொரு வீடியோ போடும்போதும் உங்களுக்கு அதில் மெசேஜ் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.